கிரியேட்டிவ் செஃப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமோடு வாழ வேண்டும் என இறைவனை பிரார்த்தித்தவளாக சுருளப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுருளப்பம் செய்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு பாதி தேங்காய் எடுத்து துருவி எடுத்துருக்கிறேன். அவித்த மைதா மாவு ஒரு கப் எடுத்துருக்கேன். மைதா மாவில் கலரிங்குக்காக உங்களுக்கு விரும்பின கலர் போட்டுக்கலாம். நான் கலரிங்குக்கு பதிலாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் பேக்கிங் சோடா, சிறிதளவு உப்பு சேர்த்து கட்டி இல்லாமல் கிளறி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இருக்கக்கூடாது. தோசை மாவு பதத்தை விட இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும், இன்னும் கொஞ்சம் தண்ணி பதமாக இருக்கணும். இந்த பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. கையால் எடுத்து ஊற்றி பார்க்குறப்போ இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. இப்போ இது ஒரு சைடில் வச்சுக்கிட்டு சின்ன சின்னனா உடைச்சி எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. சுருளப்பத்துக்கு தேவையான ஸ்டஃப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1/4 கப் பாசிப்பருப்பு சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. கோல்டன் கலர் வரும் வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலை சேர்த்து எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, வறுத்து எடுத்துக்கலாம். அதில் ஈரத்தன்மை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டா போதும். வறுத்து செய்கிறப்போ தேங்காய் துருவலோட வாசம் ரொம்ப அதிகமாக இருக்கும், ரொம்ப சுவையாக இருக்கும். 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்து வறுத்துக்கிறேன். இப்போ இது இருக்கட்டும். நிறைய துகள்கள் இருக்கும், அதனால் வெள்ளை கரைசலை வடிகட்டி பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சிறிதளவு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கலைன்னா இனிப்புக்கு தேவையான அளவு முழுமையாகவே வெள்ளை கரைசலை நீங்கள் எடுத்துக்கலாம். வெள்ளை கரைசல் சிறிதளவு கொதிச்சு வந்தால் மட்டும் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிச்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நான் வறுத்து வச்சிருக்கிற தேங்காய் துருவலை சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இதில் நான் வறுத்து வச்சிருக்கிற பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். சுருளப்பத்துக்கு தேவையான ஸ்டஃப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த அடுப்பில் தோசைக்கல்லை சூடு பண்ண வச்சுருங்க. அதில் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற மைதா மாவு எடுத்து ஒரு மீடியம் சைஸ் தோசையாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இதை பெரட்டி போடக்கூடாது, ஒரு பக்கம் மட்டும்தான் வேகணும். ஏற்கனவே மாவு அவிச்ச மைதா மாவுன்றபடியாக நமக்கு 2 பக்கமும் போட்டு வேக வைக்க தேவையில்லை, கீழே மட்டும் டோஸ்ட் ஆனால் போதும். இப்போ இந்த மாதிரி மாவோட கலர் மாறி வர்றப்போ தோசையை எடுத்துருங்க. தோசை தவாவிலேருந்து இறக்கி தேங்காய் துருவல் அதில் வச்சு இந்த மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. சுட சுட சுற்றினா தான் ஃப்ரெண்ட்ஸ் அது விரியாமல் அப்படியே ஒட்டி பிடிச்சிக்கும், டைட்டாக ஒட்டிக்கும். இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு 2 சைடையும் விரலால் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. எல்லா மாவும் தோசை சுட்டு அதில் தேங்காய் ஸ்டஃப் வச்சு சுற்றி எடுத்துக்கிறேன். சுவையான சுருளப்பம் தயாராகிடுச்சு. வரட்டியோட இந்த சுருளப்பம் சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடக்கூடிய ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சுருளப்பம் தயாராகிடுச்சு. நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் சப்போர்ட் தான் அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஆர்வத்தை கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.